ஹாய் வியூவர்ஸ், போன கதையில திருவாய்மூருக்கு போய் அங்க சிவன் தரிசனம் கிடைச்சதோட பார்த்திருந்தோம். இந்த கதையில அதோட தொடர்ச்சியை பார்ப்போம். இதுக்கப்புறம் பழைய அறையில இருக்கிற வடதளி அப்படிங்கிற ஒரு ஆலயத்துக்கு போறாரு. அங்க சிவன் கோயில் நினைச்சு கும்பிடுறாரு. ஆனா மக்கள் இது சமணர்கள் கோயில்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அங்க சிவனையும் மறைச்சு வச்சிருக்காங்க. ஆனா அப்ப இது சிவன் கோயில் தான், இங்க இருக்கிற சிவனை நான் கும்பிடாம சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருக்காரு. அன்னைக்கு இந்த நாட்டு ராஜாவோட கனவுலையும் சிவன் இந்த கோயில் சிவன் கோயில் தான், இதுல சிவலிங்கத்தை எந்த இடத்துல மறைச்சிருக்காங்க அப்படிங்கறதையும் சிவன் காமிக்கிறாரு. தவறு செஞ்சவங்களுக்கும் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சிவன் சொல்றாரு. இதை கேட்ட ராஜாவும் சிவலிங்கத்தை எடுத்து பிரதிஷ்டை பண்றாரு. சமணர்களுக்கும் தண்டனை கொடுக்கிறாரு. இதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் திருப்பஞ்சலிக்கு போறாரு. போற வழியில அவருக்கு பசி தாகம் இருந்தாலும் அதை பொருட்படுத்தாம அந்த ஊருக்கு போயிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல சிவன் ஒரு சோலையும் குளத்தையும் உருவாக்கி ஒரு சாதாரண மனுஷனா கட்டுச்சோறு வச்சுக்கிட்டு காத்துட்டு இருக்காரு. அந்த வழியா திருநாவுக்கரசர் வந்தோடனே சாப்பாடு கொடுக்கறாரு. குளத்துல தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் ஓய்வும் எடுத்துக்க சொல்றாரு. நீங்க எங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கேட்கிறாரு. திருப்பஞ்சலிக்கு போறேன் அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்ல, வாங்க நானும் அங்கதான் போறேன், நம்ம 2 பேரும் சேர்ந்தே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க திருப்பஞ்சலிக்கு. திருப்பஞ்சலி கோயிலுக்குள்ள போன உடனே சிவன் மறைஞ்சாரு. மறைஞ்ச உடனே நம்ம கூட வந்தது சிவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அங்க இருக்கிற சிவாலயத்துக்கு போன உடனே திருப்பதி இதை பாடுறாரு. போன கதையில திருவாய்மூருக்கு போறப்ப சிவன் பக்கத்திலேயே வராம ரொம்ப தூரமா போயிட்டு இருந்தாரு. அந்த குறைய போக்குறதுக்கு தான் இப்ப திருப்பஞ்சலிக்கு போறப்ப திருநாவுக்கரசர் பக்கத்திலேயே பேசிக்கிட்டு வந்திருக்காரு. இந்த கதையோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.